வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் லவ்லி கேமிங். நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஹெட்செட் அடிப்பது எப்படி வாங்கிறதுக்கு. அதுக்கு முன்னால் நம்ம செட்டிங்ஸை முதல்ல பார்க்கலாம். உங்களுக்கு செட்டிங்ஸை காமிச்சு நான் ஹெட்செட் எப்படி அடிக்கிறது அதை பின்னால் காமிக்கிறேன். ஹெட்செட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போய் கண்ட்ரோலில் போய் நம்ம ஃபஸ்ட்டு செட்டிங்ஸை மாற்றிக்கலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ஸுக்குது அதை பற்றி டிஃபால்ட்னு கொடுத்துருங்க. லெஃப்ட் ஃப்ரீ பட்டன் இருக்குது அதை ஆல்வேஸ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி இங்கே எல்லாமே லெஃப்ட்டில் கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்சாலிட்டி பார்த்தீங்கன்னா கருமி பார்த்தீங்கன்னா 80, ரெட் டிஃபால்ட் பார்த்தீங்கன்னா 5 வைங்க. செகண்ட் ஸ்கோப் பார்த்தீங்கன்னா 2x ஸ்கோப் தான், அது பார்த்தீங்கன்னா 5 வைங்க. 4x ஸ்கோப் பார்த்தீங்கன்னா 35 வைங்க. AWM ஸ்கோப் பார்த்தீங்கன்னா 5 வைங்க. இதை வச்சுட்டு நீங்கள் வந்து அடித்து பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா கேரு AK MP40, சில டைமில் மட்டும் டபுள் ஷாட் கன் M1040. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ஷாட்டுக்கு பதில் நீங்கள் அவனை அடிக்கலாம் அவ்வளோதான். ஆனால் ஹெட்ஷாட் அவ்வளோ சீக்கிரம் இதில் அடிக்கிறது 2 கன்னையும். மிச்சம் AK ஸ்கேரு MP40 இந்த 3 கன்னில் போய் நீங்கள் எடுத்து அடித்து பாருங்கள். ஃபுல் ஹெட்ஷாட் தான் அடிக்க முடியும். இந்த சென்சாலிட்டி உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு இது கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு போய் அடித்து பாருங்கள். இந்த செட்டிங்ஸை நீங்கள் அப்படியே உங்களுக்கு வரலன்னா கூட ஸ்க்ரீன் ஷாட் எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் அப்படியே அதை வச்சு நீங்கள் உங்களோட செட்டிங்ஸை மாற்றி பாருங்கள். நான் சொன்ன இந்த செட்டிங்ஸை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஹெட்ஷாட் அடிக்க முடியலைன்னா வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன ப்ரோ நீங்கள் தேவையில்லாமல் இப்படிலாம் போய் பேசிட்டு இருக்கிறீங்களா, இல்லை ஏதோ உண்மையாக ப்ரோ எனக்கு இப்படி வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னா சொல்லுங்கள். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்ஷாட் வச்சு இந்த சென்சாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ எப்படின்னா முதல்ல மேட்சில் போனால் ஒரு ஹெட்ஷாட் அடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியும். அந்த ஹெட்ஷாட்டுக்கு தான் நான் இந்த ட்ரிக்கே சொல்கிறேன். அதுக்கு மேலே அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் கீழே SBGன்னு ஒரு லிங்க் கொடுத்துருக்குங்க. அந்த லிங்க்கை தொடுங்க. அது நம்ம யூடியூப் லிங்க் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஐடி சேல் பண்ணிட்டுருக்கோம். அந்த சேனலை ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிய வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை லைக் பண்ணுங்கள். முடிய வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த சேனலை. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட் என்னோடய ரெகுலேட்டிவ் ஹெட்செட் தான். உங்களுக்கு கூட நான் சொன்ன மாதிரி MP40 AK அதில் தான் அடிப்பேன். நீங்கள் இந்த பாருங்கள். நான் சும்மா கொஞ்சம் மியூசிக் போட்டு வர்றேன். ஃபுல்லாக பாருங்கள் ஹெட்செட் கலெக்ஷன். Devil in a red dress, call 911, I'm a killer. You know I hate to confess. Bang bang, got my hand on the trigger. The devil in a red dress, call 911, I'm a killer. You know I hate to confess. Bang bang, got my hand, call. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்துருப்பீங்க நம்ம சென்சாரோட பவரை. இவ்வளோ தான். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரேங்க் மேட்ச்சில் இந்த மாதிரி ஹெட்செட்டிங்க வச்சுட்டு போய் நீங்கள் விளையாடுங்க. சென்சாலிட்டி உங்களுக்கு அவ்வளோ பவராக இருக்கும். ஒரு ஒர்த்தான சென்சாலிட்டி தான். MP40 AK ஸ்கேர் இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு செட்டிங்ஸ் செம்மையான செட்டிங்ஸ் தான். நீங்கள் இந்த மாதிரி செட்டிங்ஸில் போய் ப்ளே பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு ஹெட்செட் நல்லா விழுந்துச்சுன்னா ப்ரோ அந்த மாதிரி நல்லா இருக்குது ப்ரோ, உங்கள் சேனல் அப்புறமா பார்க்குறேன் ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாரத்தில் கிவ்வே நடத்துகிறோம். அதுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.